ஹாய் குட்டீஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யானையோட கதையை பார்க்கலாம். சிவஞானம் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு தொழிலதிபர் இருந்தார். அவருக்கு விலங்குகள்னால் ரொம்ப பிரியம். எப்பயுமே அந்த விலங்குகள் செய்யக்கூடிய சேட்டைகள் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரசிப்பார். அவருக்கு விலங்குகள்னால் அவ்வளோ ஒரு பிரியமாக இருந்துச்சு. உடனே அப்போ ஒன்று யோசிக்கிறார், எப்பயுமே இந்த விலங்குகள்லாம் செய்யக்கூடிய சேட்டையை எப்படி நம்ம டெய்லி பார்த்து ரசிக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம பேசாமல் ஒரு சர்க்கஸ் நடத்தலாமே அப்படின்னு யோசனை வருது. சர்க்கஸ் நடத்தினா அதுங்க செய்யக்கூடிய குறும்புகள் சேட்டைகள்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். அதே மாதிரி தொழிலையும் நல்ல வருமானம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்க்கஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. உடனே நிறைய ஊருங்களுக்கு போய் நிறைய விலங்குகளை வாங்குறாரு. குரங்கு, பறவைகள், டால்ஃபின், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒவ்வொரு விலங்குகளாக வாங்கிட்டு இருக்காரு. சர்க்கஸ்னா யானை வேணும்ல, அதனால யானை வாங்குறதுக்காக கேரளா சைடு ஒரு ஊருக்கு போயிருந்திருக்காரு. அங்கே போகும்போது யானை வளர்க்குற இடத்துக்கு ஒரு நபர் அவரை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் பார்க்குறாரு, நிறைய யானைகள் கூண்டில் அடைக்காமல் நல்லா வெளிப்புறத்தில் நல்லா வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த யானைகளை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்திருக்கு. ஆமாங்க, யானையை பார்த்து இல்லை, அது கட்டி வச்சுருந்த இடத்த பார்த்து. என்னென்னா ஒரு இரும்பு ராடில் ஒரு சின்ன கயரை போட்டு யானையோட பின்காலில் கட்டி வச்சுருந்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். யானை எவ்வளோ ஒரு பலம் வாய்ந்த மிருகம், அதை கொண்டு இப்படி ஒரு சாதாரண கயரில் கட்டி வச்சுருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த யானை பகன் பக்கத்தில் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்குறாரு, என்னது இது, யானைன்றது ஒரு எவ்வளோ பெரிய மிருகம், அதோட கம்பீரத்து பக்கத்தில் நம்ம யாராலையும் நிற்க முடியாது, ஆனால் நீங்கள் இப்படி ஒரு சாதாரண கயரில் கட்டி போட்டிருக்கீங்களே ஏன் அப்படின்னு அந்த யானை பாகன்ட்ட அந்த தொழிலதிபர் கேட்குறாரு. உடனே அந்த யானை பாகன் சொல்கிறாரு, இந்த யானைகளாம் இங்கே குட்டியாக இருக்கும் போதுலேருந்து இருக்குதுங்க, அதுங்களை சின்ன வயசுலேருந்து இப்படி தான் கட்டி போடுவோம். உடனே அந்த தொழிலதிபர் கேட்குறாரு, ஏன் அதுங்க தப்பிச்சு போக முயற்சி பண்ணாதா, சாதாரண கயிறு தானே, இதை இழுத்துட்டு யானைங்க தப்பிச்சு போயிடாதா அப்படின்னு அந்த தொழிலதிபர் கேட்குறாரு. யானை பாகன் சொல்கிறாரு, குட்டி யானையாக இருக்கும் போதுலேருந்து இதில் தான் கட்டி போட்டுட்ருக்கோம். அந்த யானைங்க அப்போ முயற்சி பண்ணுச்சுங்க, இழுத்து பார்க்குங்க, அறுத்துட்டு ஓவரை பார்க்குங்க, எல்லாம் செஞ்சு பார்த்துச்சுங்க. ஆனால் அப்போது அந்த வயசில் அந்த யானைகளால் அந்த கயத்தை இழுத்துட்டு தப்பிச்சு போக முடியாது. அதனால அதுங்க முயற்சி பண்ணுறதே விட்டுருச்சுங்க. இப்பயும் அந்த கயத்தில் கட்டி போட்டால் தன்னால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு முயற்சி பண்ணுறதே சுத்தமாக விட்டுருச்சுங்க. அந்த தைரியத்தில் தான் நாங்கள் சாதாரண கயர்லேயே யானைகளை இப்படி கட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த யானை பகன் சொன்னாராம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, சின்ன வயசுலேருந்தே நம்ம எப்பயுமே பாசிட்டிவ் தாட்ஸோடு தான் இருக்கணும். நம்மளால் எல்லா விஷயத்தையும் முயற்சி செஞ்சு செய்ய முடியுன்ற நம்பிக்கையோடு இருக்கணும். நம்மளால் முடியாதது எதுவும் கிடையாது அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத இந்த கதை சொல்லுது. ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.